வாசுதேவாய. பார்த்தோம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்தா. ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்தா. ஜெய த்வித சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா. ஜெய சந்திர ஜெய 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 ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்தா. ஜெய ஜெய சைத்தன்ய ஜெய நித்யானந்தா. ஜெய த்வித சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா. ஜெய சந்திர ஜெய விருந்தா. எந்த verse மாதாஜி? 268 மாதாஜி. வெரி நைஸ். சாரி பிரபு, நீங்க ஏதோ பேசிட்டு இருந்தீங்க, இதை முடிச்சுட்டு எடுக்கிறேன். ஈஸ்வரதா அபராத பாலே தாதா ஷனா ஏத பாலி பாதே துயி சாஸ்திரேன வாச்சனே. ஹரே கிருஷ்ணா. காலே தசன ஏத பாலி பாடே தூயி சாஸ்திரேரவசன. பரமபுருஷ பகவானுக்கு அபராதம் இழைக்கும் போது உடனடியாக கர்மவினை வேலை செய்கிறது. இவ்வாறு கூறி 2 சாஸ்திர ஸ்லோகங்களை அவர் உரைத்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணரை திட்டினா என்ன நடக்கும்? கிருஷ்ணரை திட்டுனாலும் அது அவருக்கு ஒண்ணும் செய்யாது மாதாஜி, அந்த பாதிப்பு நமக்கு தான் இருக்கும். கரெக்ட். கிருஷ்ணரை திட்டினாலோ சாபம் கொடுத்தா நிறைய பேர் வந்து என்ன நினைக்கிறாங்களா அப்ப தெரியுமா? அதாவது கன்காக்டட். ஆனா அவங்களுக்கு மனசுக்கு என்ன தோன்றதோ சொல்லுவாங்க. கிருஷ்ணர் வந்து சாபம் கொடுத்தாங்க. யாரு? அந்த கந்தர்வி. அதனால்தான் அவர் குலம் அழிஞ்சது. கிருஷ்ணர் வந்து ராமரா இருக்கச்சே அவர் பாவம் பண்ணாரு, என்ன மறைஞ்சிருந்து அழிச்சாரு, அதனால்தான் மறைஞ்சது. இந்த மாதிரி எல்லாம் சில முட்டாள்களான மனிதர்கள் சொன்னா அவங்களே தான் பாவங்கள் சேர்ந்து அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா கர்மா இம்மீடியட் எஃபெக்ட் ஆகும். தேவர்களையோ கிருஷ்ணரையோ தேவர்கள் அந்த டிவோட்டிஸையும் திட்டுறது ரொம்ப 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 தப்பாகும். அதனால அந்த பாவம் இம்மீடியட் எஃபெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சர்வபாமா பட்டாச்சாரியா சொல்றாரு. என்ன என்ன சொல்றாரு? இதுக்கு வந்து ப்ரூஃப் சொல்றாரு. அடுத்த வருஷம் நம்ம ப்ரூஃப் பாக்குறோம். சர்வபாமா பட்டாச்சாரியா யாரு? ஹரே கிருஷ்ணா. பிரகஸ்பதி மாதாஜி. ஹரே பிரகஸ்பதி. बृहस्पति, राइट? महातायी प्रयत्नेन हस्त्यस्त्वारतपातिभिः अश्माभिर्यदनुष्ठेयं गन्धर्वैस्तदनुष्ठितम्. हरे कृष्णा. महतायी प्रयत्नेन अस्मदीयदनुष्ठेयं யானைகள், குதிரைகள், ரதங்கள், காலாட்படை வீரர்கள் என பெரும் முயற்சியுடன் நாம் எந்த ஏற்பாடுகளை செய்ய வேண்டியிருந்ததோ அவை அனைத்தும் தற்போது கந்தர்வர்களால் செய்யப்பட்டு விட்டது. பொருளுரை: இது மகாபாரதத்திலிருந்து வரும் வனப்பருவம் 241.15 வரும் மேற்கோளாகும். எல்லா பாண்டவர்களும் வனவாசத்தில் இருந்த போது பீமசேனன் இந்த கூற்றினை கூறினான். அத்தருணத்தில் கௌரவர்களுக்கும் கந்தர்வர்களுக்கும் இடையில் போர் நிகழ்ந்தது. கௌரவ படையின் வீரர்கள் கர்ணனின் தலைமையின் கீழ் இருந்தனர். ஆனால் கந்தர்வர்களின் தளபதி உயர்ந்த படைபலத்தினால் எல்லா கௌரவர்களையும் கைது செய்தார். அச்சமயத்தில் துரியோதனின் அமைச்சர்களும் தளபதிகளும் யுதிஷ்ட மகாராஜரின் உதவியை நாடினர். அவ்வாறு வேண்டப்பட்ட சமயத்தில் பீமசேனன் பாண்டவர்களுக்கு எதிராக துரியோதனால் முன்பு நிகழ்த்தப்பட்ட கொடூரமான அநீதிகளை நினைவு கூர்ந்து மேலே குறிப்பிடப்பட்ட ஸ்லோகத்தினை உணர்ந்தான். உண்மையில் துரியோதனனும் அவனது சகாக்களும் கைது செய்யப்பட்டதை பீமசேனன் மிகவும் பொருத்தமானதாக உணர்ந்தான். அந்த செயலினை பாண்டவர்களால் பெரும் முயற்சிக்கு பின்னரே அடைந்திருக்க முடியும். என்ன மாதாஜி இது? அந்த இதுல கொண்டு வந்து புரியல, என்ன வேணும்? இல்ல. ஹரே கிருஷ்ணா. இது என்ன கதை ஞாபகம் வருதா? ஆமா, அதான் மாதாஜி. அவங்க போட்டு பாண்டவர்களை இது பண்றாங்க. அந்த இது கரெக்டா என்ன கதை யாருக்காவது ஞாபகம் இருக்கா? இது என்ன verse? 15 பாயிண்ட் 50. இது வந்து 269.
ஓகே. சோ இது வந்து என்ன இது என்ன எப்போ நடந்துச்சு ஞாபகம் இருக்கா? பாண்டவர்கள் காடு வனவாசம் போனப்ப காட்டுல இருக்கும்போது வி- பாண்டவர்களை அழிக்கிறதுக்காக வெரி இம்பார்ட்டன்டான வர்ஸ். அதனால தான் சொல்றேன் இந்த ஸ்டோரி என்னன்னா, ஆஹ் இப்ப வந்து என்ன ஆகுது பாத்தீங்கன்னா, இவங்க வந்து வனவாசம் போயிடுறாங்க இல்லையா? இப்ப வந்து அந்த வனவாசம் டைம்ல என்ன ஆகுதுன்னா, இவங்க வந்து கந்தர்வர்கள் வந்து இவங்க போய் நோண்டுவாங்க. இதுக்கு முன்னாடி என்ன நடந்தது சொல்றேன். இவங்களை வந்து ஸ்பை பண்றதுக்கு வந்து வருவாரு நம்ம கர்ணரு, அப்புறம் அஹ், துரியோதன், ரைட்? இவங்க எல்லாம் வருவாங்க. ஏன்னா சும்மா பாத்துட்டு இருப்பாங்க இல்லையா? அப்ப வந்து இந்த டைம் ஏன் ஸ்டேட்மெண்ட் பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, வனப்பர்வானா வனவாசத்துக்கு போறச்சே பீமாவும் நம்ம அர்ஜுனரும் யுதிஷ்டரும் பார்ப்பாங்க. இவங்க அழிக்கிறதுக்கு வந்தாலும் இவங்க போய் அங்க இருக்கிற கந்தர்வங்களை எல்லாம் ஏதோ நோண்டி அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்களை எல்லாம் அரெஸ்ட் பண்ணி வச்சிருவாங்க. யாரு? நம்ம பாண்டவர்கள் இல்ல, நம்ம கர்ணரையும் கௌரவர்களையும் அரெஸ்ட் பண்ணி வச்சிருவாங்க. அவங்களால ரிலீஸ் பண்ணவே முடியாது. அப்போ வந்து யுதிஷ்டர் சொல்வாரு, அர்ஜுனாவையும் போய் காட்டுவாரு, இப்படி செய்க. அர்ஜுன் இப்படி பாப்பாரு இப்படின்னு. ஆனா ஒன்னும் ஆர்கியூ பண்ண மாட்டாரு. பீமாவை வந்து நீங்க 2 பேரும் போங்கன்னு பீமாக்கு செம்ம டென்ஷன் ஆயிடுவாரு. ஜோக்கா நான் போய் அவனையே காப்பாத்தணும், அவன் விரோதி. அப்ப என்ன சொல்றாருன்னா, நம்ம யுனைடெட் ஃப்ரண்டா இருக்கணும், நம்ம எல்லாம் கௌரவர்கள், ஒரு ஃபேமிலி. அதுவும் இல்லாம அநீதி நம்ம கண்ணு முன்னாடி நடக்கறச்சே நம்ம வந்து காப்பாத்தணும் அப்படின்னு. இப்போ யுதிஷ்டரோட குவாலிட்டி தெரியுதா? ஏன்னா மாட்டிக்கிட்டாங்க. இவங்களை அழிக்க வந்து விரோதியா இருந்தாலும் விரோதியை காப்பாத்துறாங்க. இதுல இருந்தே கர்ணரோட பவரோட அர்ஜுனரோட பவர் என்னன்னு டைரக்டா மோதல வேண்டாம். ஆனா அர்ஜுனர் வந்து நிறைய விதத்துல ஷோட் இஸ் பவர் டு பி மச் மச் ஹையர் அன்றதுக்கு ப்ரூஃப் இதுதான். இப்ப என்ன ஆகுது, பீஷ்மர் வந்து அப்ப என்ன பண்றாங்கன்னா, இத அப்பதான் துரியோதன் ப்ராமிஸ் பண்ணுவான், நீ ஏதாவது இப்ப வந்து இதுக்கு கைமாறா நான் ஏதாவது பண்றேன்றதாலதான் அந்த 6 ஏரோஸ் வந்து பீஷ்மர் பண்ணுவார் இல்லையா? அந்த 6 ஏரோஸ கைமாறா நீ வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால பீஷ்ம தேவ் என்னன்னா, துரியோதன் பேசிக்கலி என்ன ஃபீல் பண்றாரு, அப்பமே எல்லாருமே என்ன ஃபீல் பண்ணுவோமா, என்ன ஃபீல் பண்ணுவோம், போனா போட்டும் துரியோதன் அப்படியே போலாம் அப்படின்னு ஃபீல் பண்ணுவோமா இல்லையா? ஃபீல் பண்ணுவோமா? ரைட். என்னோட விரோதி எல்லாம் மாட்டி இருந்தா நம்ம வந்து ரிஸ்க் எடுத்து போய் காப்பாத்துவோமா? எப்படியோ போட்டோம். அதுவும் கர்ணர் எல்லாம் நம்ம கர்ணரோட நன்றி கடனை ரொம்ப அப்ரிஷியேட் பண்றோம். ஆனா கர்ணரை இவங்க எல்லாம் காப்பாத்தின நன்றி கடன் என்ன சொல்லுவாங்க? ஃபர்ஸ்ட் இங்கேயே அழிஞ்சிருப்பான் நன்றி கடன். 2வது அவரோட உடம்புல இருந்து அவர் என்ன எடுத்து கொடுக்கிறார், கவசம் கொடுக்கிறாரு இல்ல? அப்ப வந்து சாவு படுக்கையில இருக்கச்சே சகாதேவ் சகுலா நகுலா அதை வந்து காப்பாத்துறாங்க. ரைட் சகாதேவ் நகுலா அவங்க வந்து காப்பாத்துறாங்க இல்லையா? சோ அப்படி காப்பாத்துறச்சேதான் அவங்களோட மாமாவை வரதை ஏமாத்தி துரியோதன் எடுக்கிறான். இங்க வந்து அவங்க காப்பாத்த வரைச்சே நம்ம எப்படி இருக்கணும் உங்களுக்கு புரியுதா? இப்ப வந்து நான் ஏதோ ஹெல்ப் பண்ண உங்களுக்கு வரேன், ஆனா என் வீட்டுல நீங்க அத்தனை டைம் போய் திருடிடுவாங்களா? திருடனா இருந்தாலும் திருடன் கூட பண்ண மாட்டான். இவங்க அந்த மாதிரி எல்லாம் செயல் பண்றாங்க அப்படின்னு. சோ அததான் இங்க நான் உங்களுக்கு அந்த பிளாஷ்பேக் சொல்றேன். சோ இத வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. எலிஃபென்ட், ஹார்ஸ், இன்ஃபென்ட்ரி எல்லாம் ஆல்ரெடி கந்தர்கள். அதாவது ஆல்ரெடி நீங்க வந்து எல்லாமே என்னன்னா, நீங்க ஆல்ரெடி அழிஞ்சு போயிட்டீங்க, ஆல்ரெடி யூஆர் டெட், ரைட்? அப்பவே கந்தர்கள் தூக்கி இருப்பாங்க. இப்போ வந்து அவங்க போட்ட பிச்சைதா அப்படின்னு சொல்லி பீஷ்மர் இன்சென்டிகா பேசுறாங்க. அடுத்த ஸ்லோகத்துக்கு போலாம். ஆயுஷ்ரியம் யசோ தர்மம் லோக ஆயுஷ்ரியம் யசோ தர்மம் லோகான் ஆஷிஷ ஏவச ஹந்தி ஸ்ரேயாம்சி சர்வாணி பும்சோ மஹத் அதிக்ரமஹ. மாதாஜி இந்த கதைக்கும் இதே என்ன எப்படி மாதாஜி கோயின்சைட் பண்றாங்க? இந்த 2வது ஸ்லோகமும் புரியுங்க, அப்புறமா உங்களுக்கு புரியும். இந்த ரெண்டும் படிக்க யசோ தர்மம் आयुष्यसो धर्मं लोकानाशिष एव च हन्ति श्रेयंसि सर्वाणि पुंसमहत् अधिक्रम. Hare Krishna. When a person mistreats a great source, his lifespan, opulence, reputation, diligence, possessions, and good fortune are also destroyed. Hare Krishna Mataji. Hare Krishna. டிரான்ஸ்லேஷன் படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த கூற்று ஸ்ரீமத் பாகவதம் 10.4.46 சுகதேவ கோஸ்வாமியால் மகாராஜா பரீட்சித்துக்கு வழங்கப்பட்டது. இந்த மேற்கோள் கிருஷ்ணரின் சகோதரி யோகமாயா கொல்ல முயற்சித்ததை பற்றியது. அவர் கிருஷ்ணர் தாய் யசோதையின் மகளாக பிறப்பதற்கு முன்பு தோன்றினார். இந்த மகள் யோகமாயாவும் கிருஷ்ணரும் ஒரே நேரத்தில் பிறந்தனர். மேலும் வாசுதேவர் யோகமாயையை கிருஷ்ணராய்
கிருஷ்ணரால் மாற்றினார் மற்றும் யோகமாயை அழைத்து சென்றார். அவள் மதுராவுக்கு கொண்டு வரப்பட்ட போது கம்சன் அவளை கொல்ல முயன்ற போது யோகமாயா அவன் கைகளில் இருந்து நழுவினாள். அவளை கொல்ல முடியவில்லை. பின்னர் அவள் கம்சனின் எதிரியான கிருஷ்ணரின் பிறப்பு பற்றி தெரிவித்தாள். இதனால் குழப்பமடைந்த கம்சன் தனது கூட்டாளிகளிடம் ஆலோசனை நடத்தினான். அவர்கள் அனைவரும் அசுரர்கள். இந்த பெரிய சதி நடந்து கொண்டிருந்த போது இந்த வசனத்தை சுகதேவ கோஸ்வாமி கூறினார். ஒரு அசுரன் தனது தீய செயல்களால் அனைத்தையும் இழக்க நேரிடும் என்று அவர் சுட்டிக்காட்டுகிறார். பகவான் விஷ்ணு மற்றும் அவரது பக்தர்களின் மீது பொறாமை என்று பொருள்படும் மகத் அதிக்கிரம என்ற சொல் இந்த வசனத்தில் குறிப்பிடத்தக்கது. மகத் என்ற சொல் ஒரு சிறந்த ஆளுமை, ஒரு பக்தர் அல்லது ஒரு பரமபுருஷ பகவானையை குறிக்கிறது. எப்போதும் பகவானின் சேவையில் ஈடுபட்டிருப்பதால் பக்தர்கள் தாமே பரமபுருஷ பகவானை போலவே சிறந்தவர்கள். மகத் என்ற சொல் பகவத்கீதையில் 9.13 பகவான் கிருஷ்ணரால் விளக்கப்பட்டுள்ளது. மகாத்மானாஸ்து மாம் பார்த்த தெய்வீம் பிரகிருத்தின் ஆசிரிதாக் பஜந்தி அனன்ய மனசோ ஞாத்வா பூதாதிம் அவ்யயம். ஓ பிருதாவின் மகனே, மயக்கமடையாத மகான்மாக்கள் தெய்வீக இயற்கையின் பாதுகாப்பில் உள்ளனர். அவர்கள் என்னை பரமபுருஷ பகவானாகவும் ஆதியானவராகவும் வற்றாதவராகவும் அறிந்திருப்பதால் அவர்கள் பக்தி தொண்டில் முழுமையாக ஈடுபட்டுள்ளனர். பகவான் மீதும் அவரது பக்தர்களின் மீதும் பொறாமை கொள்வது ஒரு அரக்கனுக்கு சிறிதும் நல்லதல்ல. அத்தகைய பொறாமையால் ஒரு அரக்கன் நன்மை பயக்கும் அனைத்தையும் இழக்கிறான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ இப்ப வந்து நம்ம என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம இன்னொரு ஸ்டோரி, அதாவது இந்த மாதிரி எல்லாம் வந்து ஒரு கிரேட் சோலை மிஸ்ட்ரீட் பண்ணா இது வந்து பரீட்சித் மகாராஜ் கூட சொல்லுவாங்க ஒரு கான்டெக்ட்ல. என்னன்னா, அவங்களோட ஆயுள் ரெப்புடேஷன் எல்லாமே குறைஞ்சிடும். இப்ப கிருஷ்ணா புக்லயும் நம்ம பார்த்தோம், கம்சன் அதுக்குதான் பார்க்கணும், என்னோட ஆயுள் குறைஞ்சிடும், என்னோட ரெப்புடேஷன் போயிடும், என்னோட ஒப்புலன்ஸ், ஒரு பெண்ணை அழிச்சா ரைட் அப்படின்னு எனக்கு என்ன ஆகும்ன்றது பாயிண்ட் ஆஃப் தான் சொல்றாரு. அதனால என்ன ஆகுது, யோகமாயாவும் கிருஷ்ணரும் ஒரே டைம் பிறக்குறாங்க. அந்த கதை கோயின்சிடென்ட்லி பாத்தீங்களா, நம்ம அங்க கதை பாக்குறோம், இங்கேயும் வந்துச்சு. அப்போ வந்து பாத்தீங்கன்னா யோகமாயாவும் கிருஷ்ணா ஒரே டைம் பிறந்த உடனே ஸ்வாப் ஆறாங்க ரெண்டு பசங்களை ரைட். ஆனா கிருஷ்ணர் வந்து கொண்டாடனே யோகமாயா ஸ்லிப் ஆயிட்டாங்க. யோகமாயா ஸ்லிப் ஆயிட்டு கிளம்பி போயிடுவாங்க அவங்க ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுக்கு. அதுக்கப்புறம் வந்து அவங்கள மகாமாயா வடிவத்துல சண்டாரி துர்கா தேவி நீங்க வந்து கும்பிடுவோம் அப்படின்றத நம்மளுக்கு தெரியும். அப்ப வந்து என்ன ஆகும், கம்சா வந்து என்ன ஆகுது, உன்னோட விரோதி பிறந்ததை பத்தி சொல்றாங்க. அதனால என்ன ஆகுது, மகத் அக்ரிமா, அதாவது பொறாமை. யாரு ஃபர்ஸ்ட் எனிமி ஆஃப் ஃபர்ஸ்ட் வில்லன் யாரு, பூமிக்கு வந்த ஃபர்ஸ்ட் வில்லன் யாரு? கம்சனா மாதாஜி? இல்ல, நரகாசுரன். நரகாசுரனா மாதாஜி? இல்ல, ஃபர்ஸ்ட் வில்லன் ஆஃப் தி யூனிவர்ஸ். அந்த இதை திருடுவாங்களே அவங்களா மாதாஜி? வேதங்கள் எல்லாம் திருடிட்டு போய் பூமிக்குள்ள இரண்யாட்சனா மாதாஜி. சொன்னாங்க யாரு? ஹிரண்யகசிபு, ஹிரண்யாக்ஷன். இரண்யாட்சன் மாதாஜி. வெரி நைஸ், இரண்யாக்ஷன். ஐ திங்க் புஷ்பா மாதாஜி பர்ஃபெக்ட்டா சொன்னாங்க. இரண்யாக்ஷா தான் ஃபர்ஸ்ட் வில்லன் ரைட். சோ அந்த ஸ்டார்டிங் ஆஃப் வில்லன் டைனஸ்டி. ஃபர்ஸ்ட் கான்ஸ்பிரசி என்ன நடந்துச்சுன்னா, சுகதேவ் கோஸ்வாமி என்ன பேசுறாரு, இந்த இது இருக்கிறதுலயே வந்து பாத்தீங்கன்னா டிமன் வந்து, அதாவது அசுரன் வந்து எல்லாமே, ஏன்னா அவன் வந்து கெட்ட குணங்கள்னால எல்லாமே அழியப்படும். மகத் அதிக்கிரமா அப்படின்னா பொறாமை. அதனால கேட்டேன் இந்த கான்டெக்ட்ல, பொறாமைனாலதான் அழிவு வந்துச்சு ரைட். அதனால மகத்ன்றது கிரேட் பர்சனாலிட்டி, அவங்க மேல பொறாமப்பட்டாலோ டிவோட்டீஸ், அதனாலதான் மகத் அதிக்கிரமா. கிரமா அப்படின்னா செயல். கிருஷ்ண நம்ம மகாத்மா விஷ்ணு இந்த ரெண்டு பேர் மேல பொறாமப்பட்டா என்ன ஆகுது, அவங்க வந்து ஆட்டோமேட்டிக்கா அழிவு. அதனால பகவத்கீதால சொல்லியிருக்காங்க பாருங்க, மகாமானஸ்து மாம் பார்த்தா தெய்வம் பிரகிருத்தையும் ஆசுதாக பஜந்தி அனன்ய மனசோ நாத்வா பூதாதும் அவ்யயம் அப்படின்னு. எதுக்கு இந்த ஸ்லோகா வந்திருக்குன்னா, இது எக்ஸாக்ட் பாதி பாருங்க, 9.13 வரும். 18 சாப்டர்ஸ் இருக்கு இல்லையா, 18.78 மிடில் இது இருக்கும். அப்படின்னா என்ன சொல்றாங்கன்னா, இவங்க வந்து ஆல்ரெடி வந்து யோகமாயால ப்ரொடெக்ஷன் எடுத்திருக்காங்க. கிருஷ்ணரோட இன்டர்னல் பொனர்ச்சி இவங்க ப்ரொடெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க தெய்வம் பிரகிருத்தினா அவங்க பாத்துட்டு இருக்காங்க. அப்படி பொறாமையா இருந்துச்சுன்னா அவங்கள ஆட்டோமேட்டிக்கா அழிஞ்சுக்கணும். இந்த 2 வேர்ஸ் ஏன் வருது கான்டெக்ட் அப்படின்னா, சர்வபாமா பட்டாச்சாரியா எக்ஸாம்பிள் கொடுக்குறாங்க.
குரு வம்சத்துல பிறந்த கௌரவர்களும் அழியப்பட்டாங்க பொறாமையினால், ரைட்? அதே மாதிரி திஸ் இஸ் வந்து மகாபாரதம் கதையோட கண்டினியூஷன் எடுத்தீங்கன்னா கம்சரும் அழியப்பட்டான். சோ நீ எந்த மூலைக்கு என்ற கான்டெக்ட்ல சொல்றாங்க. பேசிக்கலி 2 ப்ரூஃப் கொடுக்குறாங்க என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உங்களுக்கு இப்ப புரியுதா? அதாவது கிருஷ்ணரை சைத்தன்யாவும் கிருஷ்ணரும் ஒண்ணு. கிருஷ்ணரை அதாவது அதர்மம் டிவோட்டிஸான பாண்டவர்களும் கிருஷ்ணரும் வெவ்வேறு இல்ல. பாண்டவருக்கு அநீதி கொடுத்த அந்த துரியோதனோட ஃபேமிலியும் கௌரவர்களும் அழிஞ்சாங்க. கிருஷ்ணரோட ஃபேமிலிக்கு ட்ரபிள் பண்ண கம்சனோட ஃபேமிலியும் கம்சனும் அழிஞ்சாங்க. அப்போ உங்களை இன்சல்ட் பண்ண நீ கிருஷ்ண வடிவத்துல இருக்கிற ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா நீ இன்சல்ட் பண்ணா உன்னோடக்கு என்ன நிலைமை ஆகும் அப்படின்றத அவங்க சொல்றாங்க. தானிஷ் மேம் வந்திருப்பாங்க. வாஞ்சா கல்பதருபியஸ்ச கிருபா சிந்துபேவச்ச பதிதா நான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நம அனந்த கோட்டி வைஷ்ணவ ஜெய் ஸ்ரீலா பிரபாதி ஜெய் நாமாச்சாரியா ஹரிதாஸ் டாக்கூர் ஜெய். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே ராம் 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 ஹரே. ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா? இப்போ